ஒரு அழகான தோட்டத்தில் பல நிறங்களில் பூக்கள் மலர்ந்து இருந்தன. அங்கே சிவப்பு ரோஜா, மஞ்சள் சூரியகாந்தி, வெள்ளை மல்லிகை, ஊதா லாவெண்டர் எல்லாம் நண்பர்களாக வாழ்ந்தன. ஒவ்வொரு காலையிலும் சூரியன் உதிக்கும்போது எல்லா பூக்களும் காற்றில் ஆடி மகிழ்ந்தன. ஆனால் அந்த தோட்டத்தில் இருந்த ரோஜாவுக்கு கொஞ்சம் பெருமை அதிகம். நான் தான் இந்த தோட்டத்திலேயே அழகான பூ என்று அது அடிக்கடி சொல்லும். சூரியகாந்தி சிரித்துக்கொண்டு, அழகு மட்டும் போதாது நண்பா, நல்ல மனசும் வேண்டும் என்றது. ஆனால் ரோஜா கேட்கவே இல்லை. ஒரு நாள் பெரிய காற்று வீசியது. மழையும் பலமாக பெய்தது. சின்ன மல்லிகை பூ காற்றில் தள்ளாட ஆரம்பித்தது. ஐயோ, நான் விழுந்து விடுவேன் என்று அது அழுதது. அதை பார்த்த சூரியகாந்தி தன் பெரிய இலைகளை விரித்து மல்லிகையை காப்பாற்றியது. லாவெண்டரும் அருகே நின்று, பயப்படாதே, நாங்க இருக்கோம் என்றது. அனைத்து பூக்களும் ஒன்றாக சேர்ந்து மல்லிகையை பாதுகாத்தன. ஆனால் ரோஜா மட்டும் தனியாக நின்றது. பலமான காற்று வீசியதால் ரோஜாவின் கிளை உடைந்து கீழே விழுந்தது. என்னை யாராவது காப்பாத்துங்க என்று அது அழுதது. அதை கேட்ட மற்ற பூக்கள் உடனே உதவிக்கு வந்தன. சூரியகாந்தி சொன்னது, நண்பர்கள் என்றால் ஒருவருக்கொருவர் உதவணும். அனைவரும் சேர்ந்து ரோஜாவை நேராக நிற்க உதவினார்கள். ரோஜாவுக்கு தனது தவறு புரிந்தது. மன்னிச்சுங்க நண்பர்களே, அழகு பெரியதில்லை, நல்ல மனசும் நட்பும் தான் பெரியது என்றது. அதன் பிறகு எல்லா பூக்களும் சந்தோஷமாக ஒன்றாக வாழ்ந்தன. அழகு அல்ல, நல்ல மனசும் நட்பும் தான் வாழ்க்கையில் முக்கியம்.